இப்படி இருந்த முடி எப்படி வரப்போகுதுன்னு காமிக்க போகிறோம் நாங்கள். இன்னைக்கு பிரியாணிக்கு நம்ம வீட்டு கொத்தமல்லி இது புதினா தான் போட போகிறோம். ஐஸ்கிரீம் வேணும். உடனே ஐஸ்கிரீம் வேணும். இவங்க சாமுக்கு வந்து நாங்கள் குடிமை வைக்கலாம்னு சொல்லி தான் வந்து இதுவே பண்ணியிருந்தோம். அப்புறமா ஹேர் கட் பண்ணுறது தான் அம்மா இவ்வளோ நாளாக காத்திருந்தாங்க. ஹேர் கட் பண்ணவே இல்லை. டேய் குடிமை வைக்கணும் தானடா சொல்லியிருந்தேன், ஞாபகம் இல்லையாடா? அதெல்லாம் இல்லம்மா. ஐயோ சின்ன பிள்ளை பொய் சொல்லாங்கிறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. இது குட்டி சாத்தாங்க பொய் சொல்லுதுங்க. நானும் ஆண்ட்ரியா சாம் 3 பேர் என்ன பண்ணிருக்கோம், பாத்திரம் வாங்கியிருக்கேன் கிச்சனுக்காக. இது என்னன்னு கேட்டிங்கன்னா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா வந்ததுன்னா உண்மையான ரிவ்யூ நாங்கள் தர்றோம். தாங்கம்மா எப்படி இருக்கு தாங்கம்மா. சிக்கன் அழகாக எப்படி நல்லா சூப்பராக வெந்துட்டு இருக்க சமயத்தில் ரைஸ் பொல விழுகுது பாருங்க. வாவ், சாம் குட்டிக்கு ஹேர் கட் பண்ண போகிறோம். சாம் திரும்ப இப்படி இருந்த முடி எப்படி வரப்போகுதுன்னு காமிக்க போகிறோம் நாங்கள். ஆக்சுவலி இதுவே அழகாக தான் இருக்குது. அதான் ரொம்ப சூப்பராக இருக்குது. சாம்குட்டி எப்போவுமே அவங்க அப்பா தான் வருவார், நான் தான் இந்த தடவை நான் போய் கட் பண்ணி கூட்டிகிட்டு வரேன்னு. ஆக்சுவலி குடிமை வைக்கிறதுக்காக தான் அந்த முடி வச்சுருந்தோம். பார்க்கலாம் இப்போ கட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்ட்டு. தூக்கம் சக்குதா? நைஸ், வெரி நைஸ். வா, தேங்க் யூ so much. ஸ்டைலிஸ்ட். அம்மா இந்த ப்ளூபர்ஸ்ல போட்டு விட்டுருங்க. சைடு காணுங்க, நல்லா இருக்கும். அம்மா பாரு. இன்னைக்கு பிரியாணிக்கு நம்ம வீட்டு கொத்தமல்லி இது புதினா தான் போட போகிறோம். இதுதான் இன்னைக்கு பறித்து சூப்பராக வந்து இந்த புதினா வந்து பண்ண போகிறோம். சட்னி எல்லாத்துக்குமே நான் இதான் இது பண்ணுவேன். ரொம்ப நாள் நான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், பட் மறந்து போச்சு. அதனால் இன்றைக்கி வந்து நான் இதை வந்து பிரியாணிக்காக நம்ம வீட்டு புதினாவை போடும்போது எடுத்தே ஆகணும். உங்கள் வீடுகள்லேயும் இந்த மாதிரி நீங்கள் புதினா செடிகள் வந்து வச்சு வளர்க்கலாம். எதுனா ஒன்றுமே இல்லை. இந்த பாருங்கள், மொத்தமாக ஊண்டி வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம சாப்பாட்டுக்கு வாங்குவோம் இல்லையா கடைகளில் 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு, அந்த தண்டுகள் வந்து கீழே போடாமல் இந்த மாதிரி நம்ம ஒரு தொட்டியில் ஊண்டி வச்சிட்டோம்னா எவ்வளோ தலை எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குது பாருங்கள். பாருங்கள், இதுலேயுமே ஒரு பூச்சி கூட இல்லை, நல்லா இருக்குது. அங்கங்கே பார்க்குற இடங்கள்லாம் ஊண்டி போட்டுருவேன் நான். இங்கே பாருங்கள், ஊண்டி வைக்கிறது கடைசியில் நம்மளுக்கே வந்து இப்போ புதினா வாங்கணும் அப்படிங்கிற ஒரு திடீர்னு ஒரு தேங்காய் சட்னி அரைக்கிறோம், தேங்காய் சட்னி புதினா வச்சு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இவ்வளோ பறிச்சிருக்கிறேன் நான். இப்போ இவ்வளோ போதும் நம்மளுக்கு பிரியாணிக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரியா அப்பா வந்து ஒரு விசேஷத்துக்காக சென்னை போயிட்டாங்க. ஸோ நானும் ஆண்ட்ரியா சாம் 3 பேர் என்ன பண்ணியிருக்கோம்னா சிக்கன் லெக் பீஸ் வச்சு புதுசாக இன்றைக்கி நாங்கள் இது வரைக்கும் சிக்கன் லெக் பீஸ் வச்சோம் சிக்கன் பிரியாணி ஒரு தடவை தான் பண்ணியிருக்கோம். மட்டன் பிரியாணி தான் செஞ்சு காமிச்சிருப்போம். இன்றைக்கி சிக்கன் லெக் பீஸ் வச்சு சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். 8 லெக் பீஸ் இருக்குது. இதில் 8 லெக் பீஸ் 1 kg ப்ளஸ் வந்தது, 1.25 கிலோ இருந்தது இந்த லெக் பீஸ் வந்து. அதை வந்து என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு வந்து மேரினேட் பண்ணி வச்சிடணும். இந்த மாதிரி மேரினேட் பண்ணி வச்சுட்டோன்னா அது பாட்டுக்கு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு இருக்குது. என்ன மேரினேஷன் பண்ண போட்டிருக்கேன் அப்படின்னா சாதாரண மிளகாத்தூள், ஏன்னா பிரியாணி பொடியெலாம் அதில் போடுவோன்றதுனால சாதாரண மிளகாத்தூள்,
1 ஸ்பூன் அளவு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தா ஏன்னா பச்சை மிளகாய் காரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். உப்பு வந்து அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூனே போட்டேன். ஏன்னா நான் இன்றைக்கி 1 கிலோ பிரியாணி பண்ணுவேன். 3 பேர் தான். குளிச்சுட்டு வந்துட்டான் ஒருத்தன். இன்னைக்கு ஹேர் கட் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்துட்டான் ஒருத்தன். சாமுக்குட்டி குளிச்சிட்டியா? அம்மா தைச்சுடுவா. ஓகே. ஸோ சாமுக்கு லெக் பீஸ் பிடிக்குன்றதுக்காக தான் நான் வந்து லெக் பீஸ் பிடிக்கும் தானே உனக்கு? இன்னொரு தாபை தோட்டு அம்மா வரேன். இந்த கிரேவியை கேட்குறான் அவன். எப்போவுமே சாமுக்கு ஸ்டெபிக்கு இது ஒரு பழக்கம். மேரினேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கிரேவி உப்பு காரத்தோடு இருக்கிற அந்த கிரேவியை சாப்பிட்ணும். உப்பு காரம் அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதை வச்சு தான் நல்லா இப்போ ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேரினேட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா காமி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் இது ஒரு பாத்திரம் வாங்கியிருக்கேன் கிச்சனுக்காக. இது என்னன்னு கேட்டிங்கன்னா மண் சட்டி தான். இது எதுக்காகன்னு கேட்டால் நான் ஆக்சுவலி என்னோட லவ் பேர்ட்ஸ்க்கு பானை வாங்க போகிறப்போ அந்த பாட்டி சொன்னாங்க தயிர் வச்சுக்கோமா அதில் அப்படின்னாங்க. வாவ் நல்ல ஐடியாவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், நான் இதில் இப்போ தண்ணி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அவ்வளோ வாசம் மண் வாசம் இதில் தண்ணி ஃபுல்லாக ஊற்றி வச்சேன். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 சென்டிமீட்டர் அளவுக்கு தண்ணி குறைஞ்சிருச்சு. ஸோ அந்த பாட் வந்து ஃபுல்லாக உறிஞ்சி இப்போ வச்சுக்கிச்சு. அவங்க சொன்னாங்க ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையே இல்லை தயிர், அவ்வளோ சீக்கிரம் புளிக்காது அப்படின்னாங்க. இதுக்கு ஒரு லிட்டு வேறு கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், தயிர் வாங்கி வந்திருக்கதை இதில் அப்படியே ஃபுல்லாக லோட் பண்ண போகிறேன். அதில் இருந்தால் நம்ம இன்றைக்கி பிரியாணிக்கு யூஸ் பண்ண போகிறோம். திருட்டு பையன் ஒருத்தன் திருட்டு வேலை பண்ணிகிட்ருக்கான். வேணாம் சாம், அது இன்னும் குக் பண்ணல. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ கூட சில்லுன்னு இருக்கு. உங்கள் வீடுகள்லையும் தயிர் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது. சாமுக்குட்டி ஹேர் ஸ்டைல் செமையாக இருக்குடா. குளிச்சுட்டு வந்துட்டான், சூப்பராக இருக்கு. எஸ் டார்லிங், உடனே ஐஸ்கிரீம் வேணும். திரும்ப திரும்ப வா அழகாக கட் பண்ணியிருக்காங்கடா. அப்பா கூட்டிகிட்டு போய் கட் பண்ணுறதா அம்மா கூட்டிகிட்டு போய் சூப்பராக கட் பண்ணியிருக்கேன்ல. ஆமாம், அவங்க அப்பாவுக்கு தெரியாது. ஆனால் சாமுக்கு வந்து நாங்கள் குடிமை வைக்கலான்னு சொல்லி தான் வந்து இதுவே பண்ணியிருந்தோம். ஏன்னா ஃபுட்பால் கிரவுண்ட் போகிறதுனால குடிமை வச்சு பார்க்கலாம் அழகா அப்படின்னு. அப்புறமா ஹேர் கட் பண்ணுறது தான் அம்மா இவ்வளோ நாளாக காத்திருந்தாங்க. ஹேர் கட் பண்ணவே இல்லை. டேய் குடிமை வைக்கணும்னு தானடா சொல்லியிருந்தேன், ஞாபகம் இல்லையாடா? அதெல்லாம் இல்லைம்மா. டேய் சாம், என்ன சாம், ஏய் நீ வந்து ஃபுட்பால் போகிற அங்கே குடுமி போட்டு ஒரு தடவை ஃபோட்டோ எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி தான் வச்சுருந்தோம். அது உனக்கு தெரியவே இல்லையா? இன்னும் நீ அம்மாவை இப்படி கவுத்து விடுற சாம்குட்டி. ஏய் உண்மையிலே இல்லையா? ஏய் வீடியோல எல்லாரும் பாப்பாங்கடா, அப்ப அம்மாவை தப்பா எடுத்துக்குவாங்கடா. சரி உனக்கு குடிமை வைக்கணும் நம்ம பிளான் பண்ணலங்கறியா? ஆமா பண்ணல. பிளான் பண்ணலையா? அப்பாட்ட கேட்கலாமா? உனக்கு குடுமி வேணாம் வேணாம் அப்பதான் அம்மா இன்னொரு தடவை வளர்த்துருவேன் சொல்லிட்டேன். அம்மா குடுமியா வேண்டாமா வேண்டாமா நான் அழுதியே, அது ஞாபகம் இல்லையா? ஐயோ சின்ன பிள்ளை பொய் சொல்லாங்கிறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. இது குட்டி சாத்தாங்க பொய் சொல்லுதுங்க. ஐயோ பத்தியா காட் உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாரு. உன்னோட மங்கி பொம்மையை வந்து கட் பண்ணி விட்டு பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு வந்து இப்போ 2 hours ஆச்சு இது மேரினேட் பண்ணி வச்சு. இதில் மஞ்சப்பொடி போட்டு சொல்ல மறந்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பச்சை மிளகாய் வந்து ஒரு 3 தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளியாக வந்து நான் வந்து 1 கிலோன்றதுனால 1 கிலோ சிக்கன் 1 கிலோ 1.25 கிலோ சிக்கன் 1 கிலோ ரைஸு, அதுக்காக நான் 8 லெக் பீஸ் வந்து நான் எடுத்துருக்கிறேன். ஸோ தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா 5, வெங்காயம் வந்து ஒரு 5 எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ண போகிறேன், நீங்கள் உங்கள் அப்பா உள்ள நம்மளை களி ஊற்றுறதுக்கு. ஸோ என்னென்னா இன்றைக்கி தக்காளி இந்த என்ன சொல்கிறது இதுக்கு பேர் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு அரைச்சி போட்டு ஒரு பிரியாணி டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம். இதில் இவ்வளோ தான் கொள்ளுது, இதுக்கு மேலே போட்டோன்னா அடிச்சிடும்னு நினைக்கிறேன் மேலே தான் தூக்கி. இருந்தாலும் பரவாயில்ல, ஃபுல்லாகவே டம்ப் பண்ணிடலாம். பெரிய பெரிய தக்காளியாக ஒரு 5 தக்காளி எடுத்துட்டேங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயமும் ஒரு 5 வெங்காயம் வந்து எடுத்துருக்குறேன். ஸோ இது எல்லாத்தையும் இன்றைக்கி அரைச்சி ஊற்றி போட்டு வந்து நம்ம இன்றைக்கி பண்ணிக்கலாம். எப்படி வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதையும் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதையும் அரைச்சிட்டு கொத்தமல்லி புதினா போட்டு உள்ளே நான் பச்சை மிளகாயும் போட்டுட்டேன். அரைச்சி வச்சு செஞ்சு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. சொரு இன்றைக்கி அரைச்சி வச்சு வித்தியாசமாக பண்ணலாம் ஒரு பிரியாணி. சின்னமன் பவுடர் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். இன்றைக்கி மெயினாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நான் எப்பவும் போல ஒன்று வித்தியாசமாகவே பண்ணுறேன். செட்டிநாடு சிக்கன் பிரியாணி மசாலா ஆச்சியில் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து இன்றைக்கி நான் வந்து போட்டு செய்ய போகிறேன்.
ஓகே, இப்போ வந்து நான் அரைச்ச இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஆல்ரெடி ஸ்பைசஸ் எல்லாம் உள்ள போட்டாச்சு. நம்ம இதே இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த புதினாவையும் கொத்தமல்லியும் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். ஆல்ரெடி தக்காளி அரைச்சாச்சு. அதில் அந்த புதினா கொத்தமல்லி வந்து போட்டு அரைச்சிக்கலாம். கொத்தமல்லியை அப்படியே தான் நான் போடுறேன். இதில் எப்படி கொத்தமல்லி பாருங்க, பத்து பத்து பத்தும். இதையும் வச்சு இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பிரியாணி, செட்டிநாடு சிக்கன் மசாலா வச்சு பண்ணக்கூடிய ஒரு டிஃப்ரெண்டான பிரியாணி தான் இன்னைக்கு. உள்ள போக மாட்டேங்குது. இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இதுக்கு இடையில இதை நம்ம அரைச்சிக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் கூட அசையவே இல்லை. பார்க்கலாம், இதை அமுத்தி வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது டிஃப்ரெண்டான எக்ஸ்பெரிமெண்ட் தான். இது அரையவே இல்லை, சுத்தமா அரையவே இல்லை. எப்படி அரையும்? கொஞ்சம் தானே அரையும். அப்படியா? இது கையோட வந்துச்சு. இன்னைக்கு அப்பா இல்ல, அதுதான் கையோட வந்துச்சு. வாவ், சூப்பர். இன்னைக்கு பச்சை கலர் பிரியாணி. இங்க பாருங்க, பச்சை கலர் பிரியாணி செய்ய போறோம். வாவ், சூப்பர் சூப்பர். ஏய் சார், கொட்டிடாத. எனக்கு தயிர் வேணும். தயிர் வச்சுக்கோ, யார் வேண்டாம்னு சொன்னா. அதை கொட்டிடாத. கரண்டி வேற காணா இன்னைக்கு. ஏய், கருகிடுச்சு நல்லாவே வெங்காயம். இது கூடவே இப்ப நம்ம வந்து என்ன பண்ண போறோம், இஞ்சி பூண்டு தான் போட போறோம். எங்க இஞ்சி பூண்டு? இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு இதை உள்ள வச்சிருக்கேன். இதை உள்ள வச்சிரு. தயிர் கூட, தயிர் கூட வேண்டாம். இஞ்சி பூண்டை போட்டு நல்லா வதக்கிட்டு, நல்லா இங்க பாருங்க, வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிச்சு. சூப்பரா மையா சூப்பரா வதங்கி இருந்துச்சு. நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்துட்டு இருக்க சமயத்துல நம்ம என்ன பண்ணலாம், இப்போ இந்த பச்சை கலர் பேஸ்ட் போட்டுக்கலாம். தயிர் சார் நொழிதேரு, தயிர் இந்த பச்சை கலர் பேஸ்ட் வந்து நம்ம போட்டுக்கலாம். கொத்தமல்லி பேஸ்ட், கொத்தமல்லி புதினா பேஸ்ட், அதான் இம்பார்ட்டன்ட். நீங்க வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் தான் நீங்க வந்து உங்களுக்குலாம் தெரியும். ஆமா, கொத்தமல்லி பேஸ்ட். இதை சமைச்சு முடிச்சு நீங்க பாக்கலாம் எப்படிதான் சிக்கன் பிரியாணி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி எல்லாம் ஒரே மாதிரி பண்ணிட்டு இருந்தா நல்லா இருக்கு. அதனால இன்னைக்கு டிஃப்ரெண்டா அந்த மாதிரி பண்ணி பார்ப்போம். சரிதானா? ஆமா, தண்ணியோட சேர்த்துக்கலாம். மம்மி சாப்பிட போறியா சாம்? இது கூடவே கொஞ்சம் இதை வந்து உப்பு போட்டுக்கணும். நம்ம அம்மாவும் காமிக்கணும், நான் சாமியான சாம் குட்டிக்கணும் போட்டாச்சு. இருந்தாலும் இதில் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் சின்னதாக உப்பு போட்டோம்னா சீக்கிரமா வெந்துடும். ஏய், திருட்டு போனா என்னடா பண்ற? இஷ்டத்துக்கு தயிர் எடுத்து போட்டு சாப்பிடுறத பாரு. போதும் போதும் போதும். சில்லுன்னு இருக்கும்டா, சில்லுன்னு ஏன்டா பண்ற? இந்த அந்த ஸ்பூன் எடுத்துக்கோ. இப்ப சாப்பிடு, சாப்பிடுறத காமிப்போம். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அம்மா தொடச்சுக்கிறேன் விட பேரண்டிங் வீடியோ பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. எப்படி உங்களுக்கு கோவமே வரமாட்டேங்குது, பேரண்டிங் வீடியோ ஒன்று பண்ணுங்க, எப்படி வந்து நடந்துக்கிறதுன்னு சொல்லி அப்படின்னு கேட்டாங்க. இது லெஸ்ஸி, தக்காளி கொட்டியாச்சு. தக்காளி ஓ கொட்டி சாம், சாம் இனஃப், சாம் இனஃப், போதும். தக்காளியை கொட்டியாச்சு. வதங்கிட்டு இருக்கப்பே கரம் மசாலா 1 ஸ்பூன் மட்டும் நான் போட்டுட்டு என்ன பண்ண போறேன், இப்போ இந்த சக்தி மசாலா பிரியாணி பொடி தான் நான் போடுறேன்.
அவங்க வந்து 1/2 கிலோவுக்கு வந்து 50 கிராம் சொல்லியிருந்தாங்க. நான் 1 கிலோவுக்கு 50 கிராம் தான் நான் பண்ணியிருக்கேன். இதில் ஆல்ரெடி நான் கரம் மசாலா இதெல்லாம் போட்டதுனால 1 கிலோவுக்கு வந்து 50 கிராம் பொடி தான் நான் போட்டுருக்குறேன். இது நல்லா வெந்து வந்து நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும். ஆக்சுவலி மேரினேஷன் பண்ணி வைக்கிறப்பயே தயிர் ஊற்றி கூட மேரினேஷன் பண்ணி வைக்கலாங்க. ஆல்ரெடி இது சுகுன்னு வச்சுக்கிறனால சாஃப்டாக இருக்குல்ல, அதனால் நான் தயிர் ஊற்றலை, மெயினாக மறந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தயிர் இப்போ நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்த அந்த மண் பாத்திரத்தில் எடுத்தாச்சு. கிரேவி அழகாக வதங்கி செம்மையாக வந்துருச்சு. நான் காமிக்கிறேன், ஏன்னா குக்கர் பெருசுன்றதுனால ஸ்டெஃபி குட்டியால் வீடியோ எடுக்க முடியல. செம்மையாக எப்போ தரலாம் வரும். இன்றைக்கெல்லாம் அரைச்சி போட்டதுனால இந்த கிரேவி பாருங்கள் சூப்பராக வந்துருச்சு. இந்த கிரேவி இப்போ வந்து இதில் நம்ம இந்த தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தயிர் வந்து அளந்து தாங்க ஊற்றணும். தயிர் வந்து இதில் 1 டம்ளர் தயிர் வந்து நான் ஊற்றிட்டேன். தயிர் வந்து நீங்கள் 1.5 டம்ளர் கூட ஊற்றலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சிக்கனில் ஆல்ரெடி நான் வந்து எலுமிச்சம்பழம் புளிப்புக்காக வச்சதுனால நான் எலுமிச்சம்பழம் ஜூஸ் தனியாக வைக்கல. தயிர் வந்து இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட வைக்க தேவையில்லைங்கிறாங்க. இப்போ இந்த கிரேவி நல்லா கொதிச்சு வர்றப்ப இந்த சிக்கனை வந்து நம்ம கொட்டிக்கலாம். பாருங்கள், மொத்தம் 8 பீஸ் சிக்கன். இது 8 பீஸ் சிக்கன் நம்ம கொட்டியாச்சு. செம்மையாக அதோட தான் அப்படியே மெர்ஜாகி சூப்பராக வந்து இந்த கிரேவி வந்துட்டு இருக்குதுங்க. அங்கே பாருங்கள், எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. சிக்கனை வந்து ஒரு 15 நிமிஷம் நம்ம குக் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பாஸ்மதி ரைஸ் உங்களுக்கே தெரியும், இந்தியா கேட் பாஸ்மதி தான். நம்ம அதுவும் கிளாசிக் தான் யூஸ் பண்ணுவோம். எங்களுக்கு என்னமோ அந்த இது வந்து செட் ஆகிடுச்சு. ஆல்ரெடி நாங்கள் 1/2 அன் ஹவர் வந்து ஊற வச்சுட்டேன். பாருங்க, ஊற வச்சாச்சு. நல்லா நீளமாக ரைஸ் நல்லா பெருசாகவே வந்துருச்சு. பாருங்க, அழகாக ஊறி வந்துருச்சு. இப்போ இதில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த ரைஸை போட்டு அப்படியே இறக்கிற வேண்டியது தான். ஸோ எல்லா ப்ராசஸும் நம்ம வந்து பண்ணிட்டோம். பார்க்கலாம் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக எப்படி வந்து பிரியாணி வருதுங்கிறத நம்ம செக் பண்ணலாம். எல்லாமே அரைச்சி போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா அரைச்சி போட்டு வச்சுக்கோன்னா என்ன வெங்காயம் போட்டு வதங்கிறதுக்கு லேட் ஆகுது. அதே வெங்காயத்தை அரைச்சி போட்டால் ஒன்றும் மாற போகிறது இல்லை. தக்காளியும் அதே தான், அதே மாதிரி தான். பச்சை மிளகாய், கொத்தமல்லி வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கொஞ்சம் நேரம் பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, சம்டைம்ஸ் அதை எடுத்து போடுவாங்க. அரைச்சி போட்டுட்டோன்னா எதுவுமே தெரியாது இல்லையா, அதனால தான் அதை பண்ணியிருக்கிறேன். பார்க்கலாம் நீங்கள் எப்படி வருதுன்னு சொல்லி. இது நல்லா வந்ததுன்னா உண்மையான ரிவ்யூ நாங்கள் தர்றோம். உங்கள் வீட்டையும் அதே மாதிரி செஞ்சு பாருங்க. பட் இந்த கிரேவியை பாருங்க, பார்க்கும்போதே போல இருக்கு. ஐயோ எனக்கு தாங்கம்மா, எப்படி இருக்கு சிக்கன் வெந்தோடனே தாங்கம்மா. சிக்கன் செம்மையா இருக்கு. சிக்கன் சாஸோட தயிரோட சாப்பிடணுமே. சூப்பரா இருக்கு. தயிர் தொட்டு சாப்பிடலாமா, மைனஸ் தொட்டு சாப்பிடலாமா? ஓகே. சிக்கன் அழகாக அப்படி நல்லா சூப்பராக வெந்துட்டு இருக்க சமயத்தில் பிரியாணிக்கு தேவையான தண்ணி வந்து இப்போ நான் 1 கிலோ வந்து ரைஸ் எடுத்துருக்கேன் அப்படின்னா அதாவது 5 டம்ளர் வரும். 1.5 டம்ளர் தண்ணி மெயினுக்கு 7.5 கப்பு இன்க்ளூடிங் தயிர். இதை நம்ம இப்போ ஊற்றிட்டோன்னா சூப்பராக வந்து பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ நான் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடுறேன். அதுக்கப்புறம் அதில் வந்து ரைஸ் வந்து போடுறேன் நான். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு சிக்கன் போட்டு அந்த கிரேவி வந்து. இதில் வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அந்த ரைஸ் அப்படியே கொட்டிக்க போகிறோம். ஆல்ரெடி ஊற வச்சு சூப்பராக இருக்குது அந்த ரைஸு. இதை ஃபுல்லாக நம்ம இப்போ கொட்டிட்டு, பாஸ்மதி ரைஸுங்கிறதுனால 1 டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி. சுட்டுருச்சு எனக்கு கை. ஷோ, எப்போவுமே அம்மாவுக்கு தான் வேலை, இந்த இடத்துலையே சுட்டுக்கிறோம். நார்மல் ரைஸ்னாக்கும் அந்த சீரக சம்பா அதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, ஒரு நாளைக்கு அதில் பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரே ஒரு நாள் பண்ணோன்னு நினைக்கிறேன். அதில் பண்ணால் எங்களுக்கு என்னமோ பிரியாணியாக இருக்க மாதிரியே எங்களுக்கு தோணாது. பிரியாணி மாதிரியே தோணாது. பாஸ்மதி ரைஸில் சாப்பிட்டா தான் பிரியாணி அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு மைண்ட் செட் ஆயிடுச்சு. எங்களுக்கு அந்த ரைஸ் அவ்வளோவா பிடிக்காது. அதுக்கு வந்து 2 டம்ளருக்கு 1 டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி. இது வந்து 2க்கு 1க்கு 1.5. அது 2, இது 1.5 தண்ணி அளவு. உப்பு எவ்வளோ இருக்குன்னு இப்போ தான் பார்க்கணும். உப்பு கரெக்டாகவே இருக்குது, காரம் கரெக்டாக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. பிரியாணி இது வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம சூப்பராக இதில் கொட்டி வச்சுட்டோம் பாருங்க. இப்போ இதிலேருந்து ரைஸ் பொல விழுகுது பாருங்க. சூப்பராக விழுகுது பாருங்க ரைஸுங்க பாருங்க. இவ்வளோ அழகாக இருக்குது இந்த ரைஸ் பார்க்குறதுக்கே. லெக் பீஸ் எல்லாமே முன்னாடி போய் விழுந்துருச்சு. ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு தாங்க எப்போவுமே இந்தியா கேட், அதுவும் கிளாசிக் பாஸ்மதி தான் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஓ சூப்பர் சூப்பர் பவுல் ஃபுல் ஆஃப் பிரியாணி. செம டேஸ்ட்டு. இந்த செட்டிநாடு சிக்கன் பிரியாணி இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்க. இந்த போன் எடுத்து அப்படியே எடுத்து அம்மாவோட வாயில வைக்கணும். அதுக்கப்புறம் அம்மாவால் எதுவுமே சாப்பிட முடியாது. ஓ மை காட், சுடு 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 சுடுது, செம்மையாக சுடுது, இப்படி பண்ண கொட்டுது. 8 லெக் பீஸ் இருக்கு இன்னைக்கு. துவம்சம் பண்ணிடுவோம் அது எல்லாத்தையுமே. அப்பா நாளைக்கு தான் வருவாங்க. சிப்ளிங்ஸ் ட்ரீமர் ஃபர்ஸ்ட் டைம் வந்து எங்களோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களோட தமிழ் ஜீவாட்டே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓ மை காட் சுட்டுச்சு. நெக்ஸ்ட் வீடியோ பாய்.